ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு த சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தளபதி விஜயோட ஹிஸ்ட்ரியிலேயே டாப் 25 பெஸ்ட் மூவிஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 25th பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஜில்லா, இதோட ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 6 ஸ்டார்ஸ். அடுத்து 24th பிளேஸில் பார்த்தீங்கன்னா தலைவா 2013 மூவி 6.1 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. சிவகாசி வந்து 5.3 ஸ்டார்ஸ். 22nd பிளேஸில் பார்த்தீங்கன்னா பத்ரி 6.5 ஸ்டார்ஸ். 21st பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஷாஜஹான் 6.7 ஸ்டார்ஸ். 20th பிளேஸில் வந்து திருப்பாச்சி 2005 மூவி 5.8 ஸ்டார்ஸ் வந்து வாங்கியிருக்கு. வேலாயுதம் வந்து 2011 மூவி, இது வந்து 6 ஸ்டார்ஸ் வந்து வாங்கியிருக்கு. அடுத்து சர்க்கார் 6.8 ஸ்டார் 2018 மூவி. 17th பிளேஸில் பார்த்தீங்கன்னா பிகில் 6.7 ஸ்டார்ஸ் வந்து வாங்கியிருக்கு. பிரியமானவளே 16th பிளேஸில் 6.9 ஸ்டார்ஸ் வந்து வாங்கியிருக்கு. நேருக்கு நேர் வந்து 7.1 ஸ்டார் 1997ஓட ஃபிலிம். சச்சின் வந்து 2005ஓட ஃபிலிம், இப்போ வந்து 7 ஸ்டார்ஸ் வந்து வாங்கியிருக்கு. காவலன் வந்து 6.7 ஸ்டார், இது வந்து 2011 மூவி. ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜயோட கரியர்லேயே ஒரு பெஸ்ட் மூவி 2012 7.5 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. தெரிய வந்து 2016 மூவி 7.1 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. 10th பிளேஸில் பார்த்தீங்கன்னா போக்கிரி 7.2 ஸ்டார். 9th பிளேஸில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 7.5 ஸ்டார், இது வந்து 2001ஓட மூவி. 8th பிளேஸில் வந்து குஷி 7.4 ஸ்டார், இது வந்து 2000ஓட மூவி. 7th பிளேஸில் பூவே உனக்காக 1996 மூவி, இது வந்து 7.9 ஸ்டார். 6th பிளேஸில் ரெஸ்பெக்ட்ஸ் ஃபார் லவ் 7.6 ஸ்டார்ஸ். துல்லாத மனமும் துள்ளும் 7.8 ஸ்டார் 1999ஓட ஃபிலிம். கில்லி 7.7 ஸ்டார், இது வந்து ஒரு தளபதி விஜயோட டர்னிங் பாயிண்ட் மூவி. 3rd பிளேஸில் கத்தி 7.9 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. 2nd பிளேஸில் வந்து மெர்சல் 2017 மூவி 7.6 ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. 1st பிளேஸில் வந்து துப்பாக்கி 7.9 ஸ்டார். இந்த ஃபிலிமுக்கு அப்புறம் வந்து தளபதி விஜய்க்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டே வந்து கிடச்சிச்சு. தளபதி விஜயோட டர்னிங் பாயிண்ட் மூவி. துப்பாக்கி மூவிலேருந்து பயங்கரமான ரெக்கார்டு வந்து தளபதி வந்து செட் பண்ணி ஆரம்பித்தார். இப்போ இருந்தே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் கண்டென்ட் வேணும்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அது எங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்காக போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாப் 25 மூவியை நம்ம எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IMDb ரேட்டிங் படி தான் தளபதி விஜயோட மூவியில் இருக்க ரேட்டிங் படி தான் இந்த டாப் 25 மூவிஸை வந்து நம்ம போட்டிருக்கோம்.